திருவாசகம் தொடங்குகிறது. திருவாசகம் என்ற பெயர் திருவுடை சொற்களால் ஆகிய நூல் என பொருள் தருவதாகும். திருவாசகத்தை தொகுத்த அருளாளர்கள் சிவபுராணம், கீர்த்தி திரு அகவல், திரு அண்டப்பகுதி, போற்றி திரு அகவல் என்ற 4 பதிகங்களையும் அகவற்பா அமைப்பில் அமைந்த காரணத்தால் முதல் 4 பதிகங்களாக அமைத்தனர். பின் 100 பாடல்கள் கொண்ட திருச்சதகம் தொகுக்கப் பெற்றது. அதன்பின் 50 பாடல்கள் கொண்ட நீத்தல் விண்ணப்பம் சேர்க்கப் பெற்றது. அதன்பின் 20 பாடல்கள் கொண்ட பதிகங்கள் 9 சேர்க்கப் பெற்றன. அதன்பின் 10 பாடல்களும் அதற்கு குறைவான பாடல்களும் உள்ள பதிகங்கள் தொகுக்கப்பெற்று 51 பதிகங்கள் கொண்ட தொகுப்பு நூலாக ஆக்கி அருளினார்கள். அதில் முதல் பதிகம் சிவபுராணம். சிவபெருமானின் அனாதி முறைமையான பழமை வரலாற்றை செய்திகளை கூறுவதாக மணிவாசகப் பெருமான் கருத்தில் கொண்டு சிவபெருமானின் படைத்தல் முதலிய 5 தொழில்களையும் ஆன்மாக்களுக்கு அருளிய அருள் உபதேசங்களையும் தொகுத்து கூறிய பதிகமாகும் முதல் பதிகம். புராணம் என்பது வரலாறு என்ற பொருளை தரும். எனவே சிவபெருமானின் வரலாற்று செய்திகளை கூறும் பதிகம் ஆகும். திருச்சிற்றம்பலம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகள் அநேக இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகந்த பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்த பூங்கடல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசல் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மண்ணல் அடி போற்றி. சீரார் பெருந்துரைனோ தேவள் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளோ அலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதோ ஓய உரைப்பண்யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தைரி, என்னுதற்கு எட்டா எழிலா கடல் இறைஞ்சி. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொடியாய், எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீ. பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன், புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்போம் பிறந்திழைத்தேள் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள். ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, மெய்யாய் தனியாய் இயமான விமலா. பொய்யா என எல்லாம் போயகல அந்தருளே, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற வேச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே, அஞ்ஞானம் தன்னையே அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிருதி
இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கலந்தபால் கண்ணலோடு மெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் பல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னோ அரும் கயிற்றால் கழட்டி புறந்தோள் போர்த்து எங்கோ புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயே குடிலை மலங்க புலனைதோ வஞ்சனையை செய்ய விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்னே வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பச்சரத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈத்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புனருமியா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்து வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உள்நாள் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேயம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டு பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்.